பார்க்குறோம் அப்படின்னா ஹோம் செக்யூரிட்டி அலாரம் யூசிங் லேசர் லைட் சிஸ்டம். ஸோ லேசர் லைட்டை வச்சு நம்ம வீடை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்ட் ரெடி பண்ண போகிறோம், ஒரு ஸ்கூல் சயின்ஸ் ப்ராஜெக்ட் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஸ்கூல் சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரெடி பண்ணுறோம். ஸோ எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். நார்மலாக ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணி நான் புரியாமல் போவேன். இப்போ இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் ஏதாவது சப்ஸ்கிரைப் போடுங்க, டீட்டெயிலாக வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸர் ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் கேப் 4 எடுத்துக்கோங்க, அப்புறம் மிரர் கிளாஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் ரெசிஸ்டர் ஒன்று, ரெட் கலர் லைட்டு, எல்டிஆர், டிரான்சிஸ்டரு. ஸோ டிரான்சிஸ்டர் எடுத்து இந்த மாதிரி ஹோல்டரில் ஹோல்டு பண்ணிக்கோங்க. சர்க்யூட் டயக்ராம் பார்த்துக்கோங்க. டிரான்சிஸ்டரில் இருக்க 3 நீடில் 2 நீடில் வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்ருங்க. வளைச்சி விட்டுக்கப்புறம் ரெசிஸ்டரை வந்து அதில் சால்டர் பண்ணிக்கோங்க. ரெசிஸ்டரில் இருக்க 2 நீடில் வந்து டிரான்சிஸ்டரில் இருக்க 2 நீடில் சால்டர் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க நீடில் வந்து கட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் இன்னொன்று சால்டர் பண்ண கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எல்டிஆரை வந்து டிரான்சிஸ்டரில் இருக்க சென்டரில் இருக்க நீடில் வந்து கரெக்டாக சால்டர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து ரெட் கலர் லைட்டை சால்டர் பண்ணிடுங்க. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து சால்டர் பண்ணிடுங்க. டிரான்சிஸ்டரில் ஒரு நீடில், ரெசிஸ்டரில் ஒரு நீடில் சால்டர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பஸர் எடுத்துருக்கோம். பஸரை வந்து ரெட் கலர் ஒயரை வந்து டிரான்சிஸ்டரில் சால்டர் பண்ணுறோம். பிளாக் கலர் ஒயர் வந்து எல்டிஆரில் சால்டர் பண்ணிட்டோம். பேட்டரி கனெக்டர் எடுத்து பேட்டரி கனெக்டரில் இருக்க பாசிட்டிவை வந்து டிரான்சிஸ்டரில் இருக்க ஒரு நீடில் சால்டர் பண்ணிவிடுங்க. ஸோ பேட்டரி கனெக்டரில் இருக்க நெகட்டிவை வந்து எல்டிஆரில் சால்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, சால்டரிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. கரெக்டாக சால்டர் பண்ணிக்கோங்க. சர்க்யூட் டயக்ராம் பார்த்து கரெக்டாக சால்டர் பண்ணிக்கோங்க. சர்க்யூட் டயக்ராமில் வந்து சுவிட்ச் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வேணால் ப்ராஜெக்ட்டுக்கு சுவிட்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பேட்டரி எடுத்துக்கிறேன். பேட்டரியோட கனெக்டரே நான் சுவிட்ச் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா வந்து பவர் போகும், இப்படி எடுத்து வச்சிட்டிங்கன்னா போகாது. ஸோ பேட்டரி கனெக்டரே நான் வந்து சுவிட்ச் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகுது. பேட்டரி கனெக்ட் பண்ணோன்னே ஒர்க் ஆகுது பாருங்கள், லைட் எரியுது, பஸர் ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுட்டு லேசரை வந்து எல்டிஆரில் அடிச்சிங்கன்னா பவர் சப்ளை கட் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது, சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா பேட்டரி கனெக்ஷனை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் க்ளூ போட்டு பேட்டரியில் வந்து பஸரை ஒட்டிக்கலாம். ஸோ நீங்கள் எதாவது பாக்ஸ், பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா ஸோ அது உள்ளே கூட நீங்கள் வச்சு நீங்கள் ஒரு அழகாக நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 4 பாட்டில் கேப் எடுத்துக்கோங்க. ஸோ பாட்டில் கேப் மேலே க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம்னா மிரர் ஒட்டிக்க போகிறோம். சின்ன மிரர் வந்து ஒட்டிக்க போகிறோம். ஸோ 4 மூடியிலும் மிரர் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா அந்த மாதிரி கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துக்கிறோம். ஸோ கார்ட்போர்ட் ஷீட் மேலே வந்து வீடை வச்சுக்கிறோம். ஸோ இது வந்து மணி பாக்ஸு. ஸோ வீடு மாதிரி நான் எடுத்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க எல்டிஆர் செட்டப் அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க லேசர் லைட்டையும் அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெடி பண்ணி வச்சிருந்த பிளாஸ்டிக் பாட்டில் மேலே மிரர் ஒட்டி வச்சிருந்தோம்ல, ஸோ அதையும் ரெடி பண்ணி கரெக்டாக வந்து வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கோம். செமையாக ஒர்க் ஆகுது. சூப்பர் ப்ராஜெக்ட்டு, மேக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லேசர் லைட் செக்யூரிட்டி அலாரம் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர்லேயும் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணிவிடுவோம். எவ்வளோ எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.